வணக்கம், வெல்கம் டு ஹெல்தி குக். நம்ம இன்னைக்கு எள்ளு இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உளுந்து 1 டம்ளர் போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். அடுத்து கருப்பு எள்ளு 1 டம்ளர் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கருக விடாமல் பொரியிற பக்குவத்தில் இறக்கிடணும். பத்து வரமிளகா, கருவேப்பிலை 2 கொத்து, ரெண்டையும் ஒன்றா போட்டு கருக விடாம பதத்துக்கு வறுத்தெடுப்போம். வறுத்த எல்லாத்தையும் இப்போ மிக்சரில் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக உப்பு 1/2 டீஸ்பூன், பெருங்காய பவுட்ரு 1/2 டீஸ்பூன் எல்லாத்தையும் இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவே சத்தான எள்ளு இட்லி பொடி ரெடி. இது இட்லி, தோசை எது கூடனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது காலையில் சட்னி இல்லாத டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எள்ளையே அப்படியே பச்சையாகவே வறுக்கலாம். இல்லாமல் ஒரு செம்பு தண்ணியில் 2 டீஸ்பூன் போட்டு வேக வச்ச தண்ணியை வடிகட்டி குடித்தா கர்ப்பப்பை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.